ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைய வெரைட்டியான ஐட்டம்ஸ் எல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன், நான்வெஜ். சரி, அதே மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓகே, இப்போது விரால் மீன் குழம்பு, விரால் மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். விரால் மீன் குழம்பு, விரால் மீன் ஃப்ரை எப்படி செய்யுது சொல்லிட்டு பார்க்கலாம். வெல்கம் டு சிம்சோன் மீடியா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது எல்லாருக்குமே பிடிக்கும். ருசியாக சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வீட்டில் நம்ம கையால் செய்து சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நான் செய்யலை, என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா தான் செய்கிறாரு விரால் மீன் குழம்பு. இந்த வீடியோ பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க. விரால் மீன் குழம்பு, விரால் மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டோட அப்பா தான் செய்கிறாங்க. ஈஸியான மெத்தடில் எப்படி ஃப்ரை பண்ணலாம், எப்படி குழம்பு வைக்கலாம் சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போது விரால் மீனுக்கு என்னென்ன தேவையான பொருட்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, அப்புறம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி. நீங்கள் எவ்வளோ மீன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. விரால் மீன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வாங்கிக்கிறோம் ஃப்ரைக்கு, அதுக்கப்புறம் குழம்புக்கு. அதுக்கப்புறம் எண்ணெய் பேக்கெட், அதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. எதனாலனா இது மசாலாவுக்கு யூஸ் ஆகும், அதை பின்னாடி சொல்கிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி. சரி, ஓகே, இப்போது மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள். இப்போ சப்போஸ் நீங்கள் மீன் அதிகமாக வாங்கிக்கிறீங்கன்னா மிளகாத்தூளை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நான் காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மிளகாத்தூள். லைட்டாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் எதுக்கு சேர்க்கறதுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் உப்பு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, புளி தண்ணி. இது எதுக்குன்னா சாம்பார் செய்கிறதுக்கு. இந்த புளி தண்ணியை நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும் மொத்தமாக சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு. இப்போ நீங்கள் எவ்வளோ மீன் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணணும், அந்த மசாலா நல்லா ஒட்டணும். ஃபஸ்ட்டில் நான் சொன்னேன் இல்லைங்களா, தக்காளி, பூண்டு, வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி, கறிவேப்பிலை எல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீனை அதில் நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும் குழம்புக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த நீங்கள் வாங்கின மீன், குழம்புக்குன்னு வாங்கின மீனை மொத்தத்தையும் இதில் போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 minutes 15 minutes அதில் ஊற வச்சிங்கன்னா டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த மீனும் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எதுக்குன்னா மசாலா வந்து பிடிக்கிறதுக்காக. இப்போ கேஸ் பற்ற வச்சாச்சு. குக்கரில் செய்கிறோம் நாங்கள். சப்போஸ் உங்களுக்கு கடாய் தேவைன்னா கடாயில் சேர்த்துக்குங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நிறையா எண்ணெய் ஊற்றுவாங்க. மீடியமாக எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றிக்கங்க. பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 10 செகண்ட் அப்படி இருந்தால் போதும். அப்புறம் ஒரு 10 செகண்டுக்கு அப்புறம் பூண்டை வந்து ஆட் பண்ணுங்கள். பூண்டு எதுக்கு ஆட் பண்ணுறதுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 10 செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம இதில் என்னென்ன ஆட் பண்ணிக்கணும்னா சீரகம், கடுகு, பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் 3மே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஒரு 10 செகண்டுக்கு. இப்போ லாஸ்ட்டாக தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தக்காளி தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் அது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா இதாகணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஃபஸ்ட்லேயே நம்ம பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு மீனை வந்து ஊற வச்சோம் பார்த்திங்களா, அதை எடுத்துன்னு வந்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இது பார்த்திங்கன்னா புதுசாக உங்களுக்கு தெரியும் என்னடா வித்தியாசமாக செய்கிறாங்களே சொல்லிவிட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி டைமில் வாரத்துக்கு ஒரு வாட்டி மீன் சாப்பிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அட்லீஸ்ட் இம்யூனிட்டி பவராது கொஞ்சம் அதிகமாகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டைமில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சின்னு சொல்லிவிட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ தாங்க மீன் குழம்பு ரெடி. சப்போஸ் உங்களுக்கு மீன் குழம்பு வைக்க தெரியலனா இந்த வீடியோ பார்த்து கற்றுக்குங்க. அப்படி கற்றுக்குனிங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு லெமன், ஒரு 2 லெமனை நல்லா பிழிஞ்சிட்டு ஃபிஷ்ஷுக்குன்னே ஃப்ரை மசாலா வந்து அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு கொஞ்சம் நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வச்ச மீனெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ் இல்லை 20 மினிட்ஸ் வச்சு எடுத்து சேர்ந்தீங்கன்னா உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். $5 லட்சம் வியூ போடுறோம். 5 லட்சம் ரூபா சாப்பாடுலாம் போட்டோம்னா நல்ல குக்கிங்லாம் நிறைய வியூ போகும். இதே நம்ம என்னென்ன மசாலா ஏற்றுறோன்றது அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சாச்சு. மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாங்கள் செய்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் போடுங்கள், ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சின்னு சொல்லிவிட்டு. அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இதுக்கப்புறம் சண்டே ஆனால் ஒரு குக்கிங் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணலான்னு ஐடியா இருக்குது எனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய சேனலில் அடுத்த வீடியோ நான் என்ன போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் எதனா சஜஸ்ட் பண்ணுங்கள், இந்த ரெசிபி செய்து காட்டுங்கன்னு சொல்லிவிட்டு அதுவும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் செய்யறதுக்கு. எல்லாருக்கும் பாய், ஹாப்பி சண்டே.